காந்திபுரத்தில் டைம் பாஸ்ங்கிற இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டிஸ் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஆம்பியன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. லுக்கிங் வைஸில் பார்த்தீங்கன்னா சின்ன செட்டப்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வச்சுருந்தாங்க. ஈவினிங் டைம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடாக இருக்கும் இந்த கடையில். டைம் பாஸுங்கிற ஸ்லோகன் கேட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்லோகன் நிறைய வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே இருந்துச்சு, ரொம்ப ப்ளசண்ட்டாகவே இருந்துச்சு. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஐட்டங்கள் இருக்குது. மெனுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காம்போ பேக்கில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இவங்களோட வாட்டர்மெலன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 40 ரூபீஸோட ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதே பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் பார்த்தீங்கன்னா வெஜ் சாண்ட்விச் 30 ரூபீஸ் சொல்லியிருந்தாங்க. பட் இவங்ககிட்ட இந்த ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா காம்போவில் ஜஸ்ட் 60 ரூபீஸ் சொல்லியிருந்தாங்க. ரெண்டுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தா ஸ்டஃபிங்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருந்துச்சு. குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா சரி, குவான்டிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா 60 ரூபீக்கு ஒர்த்தாகவே இருந்துச்சு. நீங்கள் இங்கே போயிருந்தீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய் காஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.